உங்களால கிளாஸ் ஒழுங்கா கவனிக்க முடியலையா? ஆமாங்க. டோலியை சைட் அடிக்க முடியலையா? இந்த கொட்டாய் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா? ஆமாங்க. ஃபர்ஸ்ட் இது எதனால வருதுன்னு நம்ம பார்ப்போம். நம்ம நார்மலா டயர்டாவோ இல்லை போராவோ ஃபீல் பண்ணாலோ இல்லை நம்மளுக்கு விட்டமின் B12 டிஃபிஷியன்சி இருந்தாலோ நம்மளுக்கு யார்னிங் வரும். இதை எப்படி தடுக்கணும்னா பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்ல. நம்ம நல்லா தூங்கினா மட்டும் போதும். முடிஞ்சால் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பொதுவாகவே நம்ம யான் பண்ணும்போது லங்ஸில் இருக்க சர்ஃபேக்டன் நிறைய ரிலீஸ் ஆகி அல்வியோலே எக்ஸ்பேண்ட் பண்ணும். ஸோ தட் கிரேட்டர் வால்யூம் ஆஃப் ஏர் வந்து இன்ஸ்பயர் பண்ணுவோம். விச் மீன்ஸ் ஆக்சிஜன் டெலிவரி டு த டிஷ்யூஸும் பெட்டராக இருக்கும். ஒரு குட்டி ஹேக், நம்ம வார்ம் பேக் எடுத்து நம்ம ஃபோர்ஹெட்டில் வச்சா யானிங் பண்ணுற ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகும். இதே இது கோல்டு பேக் எடுத்து வச்சா யான் பண்ணுறது ஃப்ரீக்வன்சி கம்மியாகும். பெண்களே கடைசியாக உங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை, உங்கள் பாய் ஃப்ரெண்டை நல்லா தூங்க விடுங்க. இல்லாட்டி நாளைக்கு உங்களை பார்க்கும்போது